ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்திங்கன்னா, சளி, இரும்பல், காய்ச்சல், மூச்சு திணறல், நுரையீரல் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் கூடிய விரைவில் சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கஷாய பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி முந்தின வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதனுடைய மருத்துவ பயன்களும் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம இந்த டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஆடாதொடை பொடி 3/4 ஸ்பூன், அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடி 1/4 ஸ்பூன் எல்லாம் போட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு 3 டம்ளர் தண்ணி 2 டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா சுண்டணும். 2 டம்ளர் வர வரைக்கும் சுண்டணும். இப்போது நம்மளுக்கு கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தேன், கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு 5 ml இருந்துச்சுன்னா போதும். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா உங்கள் நுரையீரலில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயமாக இருக்குது. வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு இந்த கஷாயம் குடிச்சிங்கன்னா உங்கள் சளி பிரச்சனையெல்லாம் சீக்கிரம் தீர்ந்துடும். கஷாய பொடியை ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து இது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். இதனுடைய வாசனையெல்லாம் போயிடும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் வந்து சளி பிரச்சனைலாம் இருக்குதோ அப்போல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் கஷாயப்பொடி எடுத்து தேன் கலந்து நீங்கள் 2 வேளை சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.